வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வேசோமோட்டார் ரைனைட்டிஸ்னு சொல்லக்கூடிய அடுக்கு தும்மல், கண்டினியூஸ் ஸ்னீசிங். காலையில எழுந்த உடனே கண்டினியூஸா இந்த தும்மல் வந்துட்டே இருக்கும். ஒரு 30-40 தும்மல் தும்பிட்டே இருப்பாங்க. கோல்டு அட்டாக் இல்லைன்னா கூட இந்த தும்மல் டெய்லி வந்துட்டே இருக்கும். கொஞ்சம் வெயில் ஏறினதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த தும்மல் குறைஞ்சி ஸ்டாப் ஆகும். இந்த அடுக்கு தும்மல் எதனால ஏற்படுதுன்னா, டஸ்ட் அலர்ஜியோ இல்லை ஸ்மெல் அலர்ஜியோ, சில பேருக்கு ஏசி ரூம்லேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் இந்த ரூம் டெம்பரேச்சர் மாறும்போது இந்த தும்மல் அடிக்கடி வந்துட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு நோஸில் இன்னர் பார்ட்டில் ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷனால கூட இந்த அலர்ஜி தும்மல் நம்மளுக்கு வந்துட்டே இருக்கு. என்கிட்ட யோகா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்த டாக்டர் ஒருத்தவங்க நைட்டு தூங்கும்போது கூட இந்த தும்மல் வந்து டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களோட தூக்கமும் டிஸ்டர்ப் ஆகும், மற்றவங்களுக்கும் இது ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. யோகா ப்ராக்டிஸ்க்கு அப்புறமா அவங்களோட தும்மல் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகி நார்மல் ஆயிடுச்சு. டே டைம்ல அவ்வளவா இருக்காது, மார்னிங் டைம்ல தான் இந்த தும்மல் அதிகமாக வருது. இந்த பிரச்சனைக்கு எந்தவித மெடிக்கேஷனும் இல்லாமல் ஈஸியான யோகா ப்ராக்டிஸ்லேயே சரி செஞ்சிட முடியும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அடுத்ததான் இந்த கபாலபதி பிராணாயாமா எப்படி ப்ராக்டிஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். கபாலபதி பிராணாயாமா ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு உங்களோட ரைட் ஹேண்டில் நாசிகர முத்ரா, லெஃப்ட் ஹேண்டில் சின் முத்ரா கீழே வச்சுட்டுங்க. உங்களோட கைகளை இந்த மாதிரி கொண்டு வாங்க. இப்போ நம்ம ஃபோர்ஸ்ஃபுல்லாக எக்ஸேல் மட்டும்தான் பண்ண போகிறோம், இன்ஹேல் பண்ண போகிறது இல்லை. இன்ஹேலே பண்ணக்கூடாது, எக்ஸேல் மட்டும்தான் பண்ணணும். நம்ம சாதாரணமாக சளி சிந்துவோம் இல்லையா, அதே மாதிரி தான் இதுவும் ப்ராக்டிஸ் பண்ணணும். பாருங்கள். இந்த கபாலபதி பிராணாயாமாவை ஒரு 10 ப்ரீதிங் பண்ணிட்டு ரிலாக்ஸ் பண்ணுங்க. திரும்ப ஒரு 10 ப்ரீதிங் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு 5 டைம்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. காலையில எழுந்த உடனே இது ரெகுலரா ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. இந்த அடுக்கு தும்மல் பிரச்சனை சரியாயிடும். அலர்ஜி தும்மல் எப்பெல்லாம் வருதோ அந்த டைம்லலாம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். டே டைம்ல கூட நம்ம எப்போ வேணாலும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்போ இந்த மாதிரி எல்லாம் தும்மல் வந்துட்டே இருக்கோ, ஏதோ ஒரு டஸ்ட் பட்டோன்னே அலர்ஜி ஆகிற மாதிரி இருக்கு அப்படின்னா அந்த டைம்ல கூட நீங்க இந்த பிராணாயாமாவை ப்ராக்டிஸ் பண்ணலாம். இந்த கபாலபதி பிராணாயாமா ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால ஏற்படக்கூடிய பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்க்கலாம். காலையில் ஏற்படக்கூடிய அடுக்கு தும்மல், அலர்ஜினால வரக்கூடிய தும்மல், தலையில் நீர் போட்டுட்டு இருக்கிறதுனால வரக்கூடிய தும்மல், இதெல்லாமே சரியாகிடும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு சளி பிடிச்சிட்டு இருக்கும் போது மூக்குலேருந்து நீர் வடியுது இல்லையா, இதை நம்ம கண்டினியூஸாக ஸ்னீஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாமல் மூக்கு உறிஞ்சிட்டே இருப்போம். இந்த மாதிரி டைமில் கபாலபதி பிராணாயாமா ப்ராக்டிஸ் பண்ணும்போது தலையில் இருக்க நீர் எல்லாம் வெளியேறிடும். திரும்ப நீர் இறங்க ஆரம்பிக்கும் போது கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை திரும்ப இந்த கபாலபதி பிராணாயாமா ப்ராக்டிஸ் பண்ணும்போது தலையில இருக்கிற நீர் மொத்தமும் வெளியேறிடும். இந்த கபாலபதி பிராணாயாமா ப்ராக்டிஸ்க்கான கான்ட்ரா இண்டிகேஷன்ஸ் என்னன்னு பார்க்கலாம். மூக்கடைப்பு, ஸ்டஃபி நோஸ் இருக்கும்போது இந்த பிராணாயாமாவை ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது. மூக்கடைப்பு இருக்கும்போது நம்ம ஃபோர்ஸ்ஃபுல்லா எக்ஸேல் பண்ணும்போது ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகும், காதெல்லாம் அடைக்க ஆரம்பிச்சிடும். ரன்னிங் நோஸோ இல்லை அலர்ஜி தும்மலோ இருக்கும்போது மட்டும்தான் இந்த பிராணாயாமாவை ப்ராக்டிஸ் பண்ணணும். பிபி இருக்கிறவங்க டேப்லெட் எடுத்துக்கிட்டு கண்ட்ரோலாக இருந்துச்சுன்னா இந்த மூச்சு பயிற்சி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. கண்ட்ரோல் இல்லாமல் இருந்துச்சுன்னா இந்த ப்ராக்டிஸை பண்ண வேண்டாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக வையகம். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.